என்னடா இன்றைக்கின்னு பார்த்து நம்ம கிளிங்களாம் ரொம்ப ஹாப்பி மூடில் இருக்காங்களே அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட் டைமாக சன்ஷைனை பார்க்குறாங்க. இன்றைக்கி தான் நான் வந்து அதை க்ளீன் பண்ணி இங்கே மேலேருந்து எடுத்துகிட்டு கொஞ்சம் சூரியன் போடுற மாதிரி வச்சேன். பார்த்தா உடனே நல்லா ஹாப்பி மூடில் ஆகிட்டாங்க. அவங்க இந்த சைடு பறக்கிறது, அந்த சைடு பறக்கிறது அப்படின்ட்டு பார்க்குறதுக்கே கொஞ்சம் நல்லா அழகாக சந்தோஷமாக இருந்து பார்க்குறது.